Hi guys, welcome to my channel. In this video, we are going to an interesting story named A Bird with Two Heads. In this video, I don't show any pictures because it is a PPT presentation. So, let's enter into the video. இன்னைக்கு நம்ம வீடியோவில் A Bird with Two Heads அப்படின்ற கதை தான் பார்க்க போகிறோம். இது PPT presentation, ஃபோட்டோஸ் ஆட் பண்ணலாம், பட் நான் பண்ணலை. இது ஒரு ஸ்டோரியாக ரீடிங் வித் தமிழ் அர்த்தத்தோடு போகலாம் வாங்க. A Bird with Two Heads. ஒரு பறவைக்கு ரெண்டு தலை. இன்ட்ரடக்ஷன். லாங் அகோ இன் எ ஃபேர் அவே ஃபாரஸ்ட் தேர் லிவ்ட் அ ஸ்ட்ரேஞ்ச் பேர்டு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அடர்ந்த காட்டில் என்ன வகை அப்படின்னு சொல்ல தெரியாத ஸ்ட்ரேஞ்சான அறியாத ஒரு பறவை வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஷி ஹேட் டூ ஹெட்ஸ் பட் அ சிங்கிள் பாடி. அதுக்கு ரெண்டு தலை இருக்கும், ஆனால் ஒரே ஒரு உடம்பு தான். ஒன் டே த ஃபஸ்ட் ஹெட் saw a fruit. ஒரு நாளைக்கு அந்த ஃபஸ்ட்டு ஹெட் இருக்குல்ல, முதல் தலை, அது ஒரு பழத்தை பார்க்குது. விச் கேட் ஃபாலன் ஆன் த கிரவுண்டு. தரையில் விழுந்த பழத்தை ஃபஸ்ட்டு ஹெட் தான் பார்க்குது. இம்மிடியேட்லி இட்ஸ் whooped டவுன் அண்ட் ஸ்டார்டட் ஈட்டிங் இட். அது என்ன உடனே கீழே போய் அந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. செல்ஃபிஷ்னஸ் ஆஃப் ஃபஸ்ட் ஹெட். பிரதர் லெட் மீ டேஸ்ட் த ஃப்ரூட் ரெக்வெஸ்டட் த செகண்ட் ஹெட். அண்ணா, நான் இந்த பழத்தை சாப்பிடலாமா அப்படின்னு அந்த ரெண்டாவது தலை செகண்ட் ஹெட் கெஞ்சி கேட்குது. ஐ ஹாவ் நெவர் ஈட்டன் சச் அ ஃப்ரூட் பிஃபோர். இந்த மாதிரி பழத்தை நான் முன்னாடி சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு அந்த ரெண்டாவது தலை ரெக்வஸ்ட்டாக கேட்குது. ஹவவர் த ஃபஸ்ட் ஹெட் செட். அதுக்கு இப்போ பதிலளிக்க போகிறது ஃபஸ்ட்டு ஹெட்டு. அது என்ன பதில் சொல்லுதுன்னா, சின்ஸ் வி ஹாவ் த சேம் ஸ்டொமக் தேர் இஸ் நோ நீட் ஃபார் யூ டு டேஸ்ட் இட். நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ஸ்டொமக் தான், வயிறு. ஆனால் அதனால் நீ அதை டேஸ்ட் பண்ணணுன்ற தேவையில்லை. நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வயிறு தான். ஸோ நான் சாப்பிட்டாலும் நீ சாப்பிட்டாலும் அது நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் வயிற்றுக்குள்ளே தான் போகுது. அதனால் நீ அதை டேஸ்ட் பண்ணணுன்ற தேவை இல்லை அப்படின்னு சொல்லுது. பிசைட்ஸ் ஐ saw இட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஐ ஹாவ் த ரைட் டு ஈட் இட் ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் இதை ஃபஸ்ட்டு பார்த்தேன், அதனால் இதை சாப்பிடக்கூடிய உரிமை எனக்கு தான் முதலாவதாக இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறா? த ஃபஸ்ட்டு ஹெட் சொல்லுது. த செகண்ட் ஹெட் வாஸ் வெரி ஹர்ட் அண்ட் அப்செட் பை த ஃபஸ்ட் ஹெட் செல்ஃபிஷ்னஸ். அந்த ரெண்டாவது தலைக்கு ஒரே காயப்படுத்தப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு, அப்செட்டாகவும் ஆயிடுச்சு. எதனால்? அந்த ஃபஸ்ட்டு ஹெட்டோட சுயநலத்தினால. செகண்ட் ஹெட் ஜெலஸ் வித் ஃபஸ்ட் ஹெட். எ ஃபியூ டேஸ் லேட்டர். அப்படியே கொஞ்ச நாள் கடந்து போயிடுச்சு. த செகண்ட் ஹெட் saw a ripe fruit. அப்புறம் அந்த ரெண்டாவது தலை தான் ஒரு பழத்தை பார்க்குது. ஃபஸ்ட்டு ஹெட் ஒரு பழத்தை பார்த்து சாப்பிட்டு ரெண்டு பேர்ட்டு போட்டிட்டு செகண்ட் ஹெட் அப்செட் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் ஹெட் ஒரு பழத்தை பார்க்குது. தென் த செகண்ட் ஹெட் டைவ்டு டுவர்ட்ஸ் இட். அப்புறம் அந்த ரெண்டாவது தலை அந்த பழத்தை நோக்கி போகுது. பட் த ஃபஸ்ட் ஹெட் வாஸ் ஸ்கேர்டு. ஆனால் அந்த முதல் தலைக்கு ஒரு பயம் வருது. ஏன்? இட் வாஸ் அ பாய்சனஸ் ஃப்ரூட்டு. ஏன்னா அது ஒரு விஷப்பழம். அட்வைஸ் ஆஃப் ஃபஸ்ட் ஹெட். டோன்ட் ஈட் தட் ஃப்ரூட் பிரதர் கிரைடு த ஃபஸ்ட் ஹெட். அந்த பழத்தை சாப்பிடாதனே அப்படின்னு யார்? முதல் ஹெட் கிரைட் பண்ணுது. ஏன்? ஆனால் அது ஒரு பாய்சனஸ் ஃப்ரூட். இட் இஸ் அ பாய்சனஸ் ஃப்ரூட் அண்ட் சின்ஸ் வி ஹாவ் த சேம் ஸ்டொமக் வி வில் போத் டை. இது ஒரு பாய்சனஸ் பழம். இதை நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே வயிறு தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே இறந்துருவோம் அப்படின்னு யார் சொல்கிறா? ஃபஸ்ட்டு ஹெட் செகண்ட் ஹெட் கிட்ட சொல்லுது. அண்ட் கேரிங் த செகண்ட் ஹெட் அட்வைஸ். பட் த செகண்ட் ஹெட் டிட் நாட் கேர். ஆனால் அந்த ரெண்டாவது தலைக்கு அதை பற்றின கவலையே இல்லை. ஏன்னா நம்ம போன தடவை சாப்பிட்டப்ப அவன் தரல, இப்போ நாமே அவன் பேச்சு கேட்கணும்னு அதுக்கு அவன் சொல்கிறத பற்றி கொஞ்சம் கூட கவலையே இல்லை. ஸோ அதை கேர் பண்ணிக்கல பெருசாக. I picked the fruit and have right to eat it, he said. நான் அந்த பழத்தை எடுத்து சாப்பிடக்கூடிய எல்லா உரிமையுமே எனக்கு இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறா? செகண்ட் ஹெட் சொல்லுது. He wanted revenge and continued to eat. ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டுட்டு இருக்கும்போதே அது என்ன சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த bird died due to the indifferences between the two head. அந்த பறவை செத்துருச்சு. ஏன்னா அது ரெண்டுத்துக்குமே ரெண்டு தலை தான், ஆனால் ஒரே வயிறு. ஸோ சாப்பிட்டு ரெண்டு பறவையுமே இறந்து போயிடுச்சு. மாரல் ஆஃப் த ஸ்டோரி, வி மஸ்ட் லேர்ன் டு லிவ் டுகெதர் இன் ஹார்மனி. தேங்க்ஸ் ஃபார் லிசனிங் ஸ்டூடெண்ட்ஸ். பாய் ஸ்டூடெண்ட்ஸ். நாம் எப்பயுமே ஒன்று கூடி வாழ பழகிக்கணும். வித்தவுட் ஜெலஸ். பொறாமை இல்லாமையும் வாழ பழகணும். ஒற்றுமையாக ஒன்று கூடி சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ லிவ் டுகெதர் இன் ஹார்மனி.
Thanks for listening, students. Bye, students. Meet at the next good story.